Hi friends, இந்த வீடியோல Almond stuffed dates chocolate எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என் சேனலுக்கு நீங்க என்ன subscribe பண்ணலைனா ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க bell பட்டனும் press பண்ணிக்கோங்க. Stuffed chocolate பண்றதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பேரிச்சம்பழம், பாதாம் பருப்பு, பொடி பண்ண சர்க்கரை, கொக்கோ பவுடர், பால் பவுடர், தேங்காய் எண்ணெய். நாலுமே அரை கப் அளவுக்கு எடுத்துர்க்கேன் ஒரே அளவுல. பேரிச்சம்பழமும் பாதாம் பருப்பும் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் அடுப்புல ஒரு கடாய் வச்சிருக்கேன். நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் இந்த பாதாம் பருப்பை கடாயில சேர்த்து வறுத்துக்கோங்க. லேசா உப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ ரொம்ப உங்களுக்கு கலர்லாம் சேஞ்ச் ஆக வேணாம். நெய் எண்ணெய் எதுவுமே தேவையில்லை. ட்ரையாக அப்படியே வறுத்துக்கோங்க. கொஞ்சம் சூடேறி இந்த பாதாம் பருப்பு கிறிஸ்பியானா போதும். ஸோ தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறட்டும். இப்போ டேட்ஸ்க்கு உள்ளே இருக்க சீடை ரிமூவ் பண்ணணும். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க சீடு எடுத்துருங்க. மேலே சின்ன காம்பு மாதிரி இருக்கும் இல்லையா, அதையும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. லேசாக கத்தி வச்சு கீறினா உங்களுக்கு அழகாக இந்த டேட்ஸ் ஓப்பன் ஆகும். உள்ளே இருக்க சீடை ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த சீடு இருந்த இடத்துல நம்ம இந்த பாதாம் பருப்பை வச்சு உள்ளே ஸ்டஃப் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி எல்லா டேட்ஸ்குள்ளேயும் நீங்கள் பாதாம் பருப்பை வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணி விடணும். சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த பேரிச்சம்பழத்துக்கும் அந்த பாதாம் பருப்புக்கும் மேட்ச் ஆகிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ கரெக்டாக அதுக்குள்ளே ஸ்டஃப் ஆகி இருக்கணும். நீங்கள் பாதாம் பருப்பு பதிலாக முந்திரி பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். எந்த நட்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நட்ஸுக்கு பதிலாக நீங்கள் பீனட் பட்டர் கூட உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணிக்கலாம். அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே ஸ்டஃப் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம சாக்லேட் ரெடி பண்ணிடலாம். ஸோ ட்ரையாக இருக்க பொருள் எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு சளிச்சிக்க போகிறோம். பொடி பண்ண சர்க்கரை அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நார்மல் சர்க்கரையை மிக்சியில் பொடி பண்ணி எடுத்தது தான். பால் பவுடர் அரை கப் சேர்த்துக்கோங்க. கொக்கோ பவுடர் அரை கப் சேர்த்துக்கோங்க. பேரிச்சம்பழத்தில் ஏற்கனவே இனிப்பு நிறையா இருக்கும். அதனால் நான் சர்க்கரை அளவு கம்மி பண்ணியிருக்கேன். இன்னும் கூட நீங்கள் சர்க்கரையை கம்மி பண்ணிக்கலாம். நல்லா சளிச்சு எடுத்தாச்சு. தேங்காய் எண்ணெய் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சாக்லேட் ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கோங்க. ஃப்ளோட் ஆகி இருக்கணும் இந்த பவுல். இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் அளந்து சேர்த்துருக்கேன். இதோட கம்மியாக வேணால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சளிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடர் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இந்த எண்ணெயோடு சேர்த்து இந்த பவுடர் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் இந்த தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக அன்சால்டட் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போதே சாக்லேட் நல்லா உங்களுக்கு கெட்டியாகி கிடைக்கும். நீங்கள் வேணும்னா தேங்காய் எண்ணெய் அளவு இன்னும் கூட கம்மி பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சேர்ந்து உங்களுக்கு நல்லா கட்டியாக ஆயிரும். கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணும் போது உங்களுக்கு கரெக்டாக சாக்லேட் அளவு கிடச்சிரும். ஸோ தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாக்லேட் நல்லா ஆறணும். ஸோ இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. ஒரு பிளேட்டில் நான் ஆயில் தடவி வச்சுருக்கேன். நீங்கள் பேட்ச்மெண்ட் பேப்பர் இருந்ததுன்னா அதை கூட எடுத்துக்கலாம். ஸோ நல்லா சாக்லேட் ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு நீளமான ஸ்டிக் வச்சுக்கோங்க. அதில் இந்த பேரிச்சம்பழத்தை நல்லா குத்தி எடுத்துகிட்டு அப்படியே சாக்லேட்டில் டிப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக கையில் படாமல் பண்ண முடியும். இந்த மாதிரி பண்ணும்போது எடுக்க வரலைன்னா ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி தள்ளி விட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இதை அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு 1/4 மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா போதும். சூப்பராக சாக்லேட் ரெடி ஆயிரும். ஃப்ரீசரில் வைக்கலாம், இல்லைனா ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் காமிச்சிருக்கேன். ஸோ நல்லா கோட்டாக இருக்குது. சாக்லேட் நல்லா திக்காக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த டேட்ஸ் மேலே நல்லா கோட் ஆகும். இந்தளவுக்கு நான் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அவுட்டரில் சாக்லேட் லேயர் இருக்குது. உள்ளே டேட்ஸு, நடுவில் அந்த பாதாம் பருப்பு. ஸோ சூப்பராக கோட்டாகி கிடச்சிருக்கு. பார்த்தீங்களா, ஈஸியான ஸ்டஃப்டு சாக்லேட் ரெடி பண்ணியாச்சு. டேட்ஸில் டிப் பண்ணது போக மிச்சம் உங்கள்கிட்ட சாக்லேட் இருந்ததுன்னா அதை மோல்டுலேயோ ஒரு பிளேட்லேயோ கூட நீங்கள் ஊற்றி ஃப்ரிட்ஜில் செட் பண்ணிவிட்டு நார்மல் சாக்லேட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டஃப்டு சாக்லேட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலுக்கு நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட கிராஃப்ட் சேனலோட லிங்க் கொடுக்குறேன். அந்த சேனலுக்கும் கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் கொடுங்க. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸும் காத்துக்கிட்டு இருக்கு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.